ஹாய் காய்ஸ், திஸ் இஸ் ரோசி. வெல்கம் பேக் டு மை சேனல். இன்னைக்கு நம்ம சேனல்ல நீங்க என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, எங்க மோகித் குட்டிக்கு பிறக்கறதுக்கு முன்னாடி ஒரு பேபி வந்து எனக்கு அபார்ட் ஆயிடுச்சு. அந்த மிஸ்கரேஜ் ஸ்டோரியை தான் வந்து நான் உங்க கூட ஷேர் பண்ண போறேன். எதனால இந்த ஸ்டோரி உங்க கூட ஷேர் பண்றேன்னா, ஒரு சில ரீசன்னால எனக்கு மிஸ்கரேஜ் ஆயிடுச்சு. அந்த மாதிரி மிஸ்டேக் நீங்களும் பண்ணாதீங்க அப்படின்றதுக்காக தான் வந்து நான் இந்த ஸ்டோரி உங்க கூட ஷேர் பண்றேன். பட் எனக்கு தெரியல அது என்னோட மிஸ்டேக்கா என்னன்றது. ஓகே, நம்ம வந்து வளவலன்னு பேசாம வீடியோக்குள்ள போலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். எனக்கு மேரேஜ் ஆனது 2019 ஜூன் 14 தான் மேரேஜ் ஆச்சு. 3 இயர்ஸ் அப்புறம் தான் நான் கன்சீவ் ஆனேன். ட்ரீட்மெண்ட் போய் தான் நான் கன்சீவ் ஆனேன். ட்ரீட்மெண்ட் ஜேர்னி சொல்லணும்னா அது தனியாக ஒரு வீடியோவே போடலாம். அவ்வளோ இருக்கு ஸ்ட்ரகிள். எல்லாத்தையும் மாதிரியும் நானும் நிறைய ஸ்ட்ரகிள்லாம் ஃபேஸ் பண்ணி வந்து தான் கன்சீவ் ஆனேன். நான் வந்து ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருந்தேன். அந்த மந்த் வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு சில சிம்டம்ஸ்லாம் வந்து முன்னாடியே தெரிய ஆரம்பிச்சிச்சு. 25த் டே அன்னைக்கு வந்து டேட்லாம் எனக்கு தள்ளி போகல. 25த் டே அன்னைக்கே வந்து எனக்கு சிம்டம் தெரிய ஆரம்பிச்சுச்சு. ஃபர்ஸ்ட் சிம்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு மாரி ஜூஸோ ஏதோ நான் குடிச்சேன். அப்போ வந்து இந்த இடத்துல வந்து லைட்டா குமட்டுற மாரி ஃபீல் ஆச்சு. நான் நினைச்சேன், எனக்கு தோணுச்சு பிரெக்னென்ட்டா இருப்போமோன்னு. இருந்தாலும் நான் நினைச்சேன், அப்படிலாம் நினைக்கக்கூடாது. நிறைய தடவை இந்த மாரி யோசிச்சு ஏமாந்துருக்கோம். அதனால இந்த தடவை எத பத்தியும் யோசிக்கக்கூடாது. அதெல்லாம் விட்டுறணுன்ட்டு நான் அத பெருசா கண்டுக்கவே இல்ல. விட்டுட்டேன். அன்னைக்கு மத்தியானம் வந்து சாப்பிடுறதுக்கு வந்து எனக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அந்த டைம்ல என்னாச்சுன்னா, சாப்பிடும்போது ஒரு மாரி எனக்கு வந்து பிபி லோ ஆனா என்ன ஆகுமோ, அந்த மாரி வர ஆரம்பிச்சுது. ஒரு மாரி படபடப்பா அந்த மாரிலாம் ஃபீல் ஆச்சு. அந்த மாரி ஆகும்போது எனக்கு ஒரு பயம் தான் வந்துச்சு. பயம் வந்தனால உடனே வீட்ல சொல்லிட்டு, கொஞ்சம் சாப்பிட்டு, அப்புறம் கொஞ்சம் இதானதுக்கப்புறம் கொஞ்சம் நார்மலா ஆன மாரி இருந்துச்சு. பட் ஆனா அந்த படபடப்பு வந்து எனக்கு வந்து சரியா போகவே இல்ல. அந்த படபடப்பு வந்து இருந்துட்டே இருந்துச்சு. ஒரு 2, 3 டேஸ் அப்படியே போச்சு. என்ன பண்ணுதுன்னே எனக்கு தெரியல. மார்னிங் வந்து எந்திரிக்கும்போது பார்த்தீங்கன்னா, அவ்ளோ டயர்டா இருக்கும். டயர்ட்னா பார்த்தீங்கன்னா, எக்ஸ்ட்ரீம் டயர்டா இருக்கும். இதுவரைக்கும் நான் அந்த மாரி ஃபீல் பண்ணதே இல்ல. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நம்ம நல்லா தானே இருந்தோம். எதுக்கு இப்படிலாம் பண்ணுது? பிரெக்னன்ட்டா இருக்க சிம்ப்டம்ஸ்னா ஒண்ணு வாமிட் வரும், தலை சுத்தும் அந்த மாரிலாம் எதுவுமே இல்ல எனக்கு. ஒரு மாரி டயர்டா என்ன பண்ணுதுன்னே எனக்கு தெரியல. அத எக்ஸ்பிளைன் பண்ண கூட தெரியல. அந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. சரின்னு சொல்லி இதுல என்ன ட்விஸ்ட்ன்னு பார்த்தீங்கன்னா, நான் ட்ரீட்மெண்ட் போன டாக்டர் வந்து 5 டேஸ் வந்து லீவ் போட்டாங்க. ஸோ வந்து அவங்கள்ட்ட என்னால முடியல. சரி பக்கத்துல உள்ள ஹாஸ்பிட்டல்ல போய் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற இதோட தான். ஆனா எனக்கு தாட் வந்து நான் கன்சீவா இருப்பேன்றது இந்த தாட் கொஞ்சம் கூட இல்லவே இல்ல. அப்புறம் வந்து நேரா பக்கத்துல உள்ள ஹாஸ்பிட்டல் போனோம். போனோனே அவங்க ஒரு லேடி டாக்டர் தான். நான் சொன்னேன், இந்த மாரி ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கேன். அப்படி சொல்லிட்டு இருந்தேன். அவங்க வந்து உடனே, "அப்போ உனக்கு இப்பயே சிம்ப்டம்ஸ்லாம் தெரிய ஆரம்பிச்சுச்சா? அப்போ உனக்கு வந்து டேட்டே தள்ளி போல, இப்பயே சிம்ப்டம்ஸ் தெரியுதா? அப்போ உனக்கு ட்வின்ஸா இருக்கும்." அப்படின்னு சொல்லிட்டு, கார்ட் போட்டு செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி 29த் டே அன்னைக்கு எனக்கு கார்ட் போட்டு செக் பண்ணாங்க. அப்போதைக்கு கார்ட் போட்டு செக் பண்ணா எப்படி தெரியும்? அதுல நெகட்டிவ் தான் வந்துச்சு. உடனே அவங்க சொன்னாங்க, "பாரு நீ கன்சீவாலாம் இல்ல, வேற ஏதோ" அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க வந்து என்ன உடம்புக்கு பண்ணுது, இதான் ரீசன். அதெல்லாம் கூட என்கிட்ட சொல்லல. அவங்க டைரக்ட்டா என்ன பேச ஆரம்பிச்சுட்டாங்கன்னா, "நீ வந்து என்கிட்ட ட்ரீட்மெண்ட் வா. நீ இந்த டெஸ்ட் பண்ணியா? டியூப் டெஸ்ட் பண்ணியா?" இந்த மாரிலாம் கொஸ்டின்ஸ் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. நான் சொன்னேன், "நார்மல் ஸ்கேனு இதுதான் பண்ணேன். டியூப் டெஸ்ட்லாம் பண்ணல" அப்படின்னு சொன்னேன். "டியூப் டெஸ்ட் பண்ணாம எப்படி நீ கன்சீவ் ஆக முடியும்? அதெல்லாம் இருக்க சான்ஸே இல்ல. டியூப்ல பிளாக் இருக்கா அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்காம எப்படி நீ ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கா?" அப்படின்னு சொல்லிட்டு, "நான் ஒரு ஸ்கேன் சென்டர் எழுதி தரேன்" அப்படின்னு சொல்லி அதெல்லாம் எழுதி குடுத்து, இந்த நம்பர வந்து கான்டாக்ட் பண்ணி இவரை வந்து இது பண்ணி நீ போய் ஸ்கேன் எடுத்துட்டு வந்துரு அப்படிலாம் சொல்லி என்னை பிரெயின் வாஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பவே என்னாச்சு, எனக்கு ஒரு டவுட் வந்தது. நம்ம வந்து உடம்புக்கு இப்படி பண்ணதுன்னு பார்க்க வந்தா, இவங்க வந்து ட்ரீட்மெண்ட்ட பத்தி என்னென்னமோ பேசிட்டு இருக்காங்களே அப்படின்னு தோணுச்சு. அப்புறம் என்ன பண்ணாங்க, ஒரு இன்ஜெக்ஷன் ஒண்ணு போட சொல்லி என்னைய அனுப்பி விட்டாங்க. அது வந்து சத்தூசின்னு சொல்லி போட்டு விட்டாங்க. மறுநாளும் இருக்க இருக்க என்னாச்சுன்னா, எனக்கு ரொம்ப பாடி வந்து லோ ஆயிட்டே இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பயம் வர ஆரம்பிச்சுருச்சு. சரின்னு சொல்லி வந்து திரும்பவும் போய் அதே டாக்டர்ட்ட போய் பார்த்தோம். அன்னைக்கும் ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு சொல்லிட்டாங்க என்னைய. அப்படியே போயிடுச்சு. அதுக்கப்புறம் சரி என்னதான் ஆனாலும் நம்ம டாக்டர் வரவாட்டி போய் பார்த்துக்கலான்ட்டு, மறுநாள் வந்து 31 டே அன்னைக்கு வந்து என்னோட டாக்டர் வந்தாச்சு. நான் போய் பார்க்குறேன். இந்த மாரிலாம் எனக்கு பண்ணுது. இந்த மாரி பக்கத்துல உள்ள ஹாஸ்பிட்டல்ல போய் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் காட்டுறேன். பார்த்துட்டு ஒண்ணுமே டாக்டர் பண்ணல. என் கைய பிடிச்சு பார்த்தாங்க. பார்த்துட்டு செம்ம திட்டு. "நீ வந்து கன்சீவா இருக்க. நீ என்ன வேலை பண்ணி வச்சிருக்க?" அப்படின்னு சொல்லிட்டு எங்க அப்பா அம்மாவையும் திட்டுறாங்க. பக்கத்துல எங்க அப்பா அம்மா இருக்காங்க. அவங்களையும் திட்டுறாங்க. "நீங்கலாம் வந்து பிள்ளைய பெத்து வளர்த்தவங்களா? உங்களுக்கு தெரியாதா? இந்த மாரிலாம் பண்ணும்னு கன்சீவ் ஆனா. நீங்க வந்து இவ்ளோ ஒரு குழந்தைய வந்து இழக்க பார்த்துருக்க." அப்படின்னு சொல்லி சரியான திட்டு. என்னைய அடிக்க வந்துட்டாங்க டாக்டர். ஏன்னா என்னோட டாக்டர் வந்து அவ்ளோ எனக்கு அவ்ளோ ரொம்ப பிடிக்கும். அவங்கனால தான் எனக்கு எல்லாமே கிடைச்சது. அதுக்கப்புறம் வந்து என்னாச்சுன்னா, சரின்னு சொல்லிட்டு டென்ஷன்லாம் குறைஞ்சு அவங்களே வந்து பார்த்துட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, அ இதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல. சத்தூசி தான் போட்டுருக்காங்க.
நான் கொடுக்குற டேப்லெட்லாம் சாப்பிடு அப்படின்னு சொல்லி என் வயிற்றுல கை வச்சு ப்ரேயர் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. அன்னைக்கு நைட்டே பார்த்தீங்கன்னா எனக்கு பீரியட்ஸ் வந்துருச்சு. போச்சு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். மறுநாள் ஹாஸ்பிட்டல் போனோம். போயிட்டு டாக்டர் கிட்ட சொன்னேன். ஆனா எனக்கு என்ன ஒரு டவுட்னா, எனக்கு சரியாவே பீரியட்ஸ் வரல. அதனால மறுநாள் போய் ஹாஸ்பிட்டல்ல சொன்னேன் இந்த மாரி. டாக்டர் கார்ட் போட்டு செக் பண்ணி பார்க்க சொன்னாங்க. கார்ட் போட்டு பார்க்கும்போது லைட்டா பிளர்ரா அந்த செகண்ட் லைன் லைட்டா வந்திருந்தது. ரொம்பவே லைட்டா வந்திருந்தது. பார்த்துட்டு நம்ம ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்துடலாம். அதுல கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா உனக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போடுவேன். போட்டா பேபி பாதுகாப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே பிளட் டெஸ்ட் எடுத்தாங்க. அதை பார்த்து அந்த அளவு பாயிண்ட்ஸ் இல்லை, நெகட்டிவ் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி இந்த மந்த் போனா போகுது, நெக்ஸ்ட் மந்த் அவங்க 1 மந்த் கூட என்னை வெயிட் பண்ண சொல்லவே இல்லை. நெக்ஸ்ட் மந்த்துக்கே உடனே டேப்லெட் எழுதி கொடுத்துட்டாங்க. நான் கூட 1 மந்த் கேப் விட்டுட்டு, ஏன்னா நமக்கு அபார்ட் ஆயிடுச்சு, 1 மந்த் கேப் விட்டுட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைச்சேன். ஆனால் டாக்டர் நாளை தள்ளியே போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே எனக்கு நெக்ஸ்ட் மந்த்துக்கு டேப்லெட் எழுதி கொடுத்தாங்க. காடோட கிரேஸ் தான். நான் நெக்ஸ்ட் மந்த்தே கன்சீவ் ஆனது எனக்கு பெரிய ஆச்சரியம் தான். அப்பதான் எங்க மோகித் குட்டி எங்களுக்கு பிறந்தான். அந்த மந்த் கன்சீவ் ஆவேன்னு நான் எதிர்பார்க்கல. ஆனா என்னன்னா நான் பிடிவாதமா இருந்தேன். காட் கிட்டயும் சரி ரொம்ப ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தேன். கண்டிப்பா நான் கன்சீவ் ஆகணும் அப்படின்னு. அதே மாதிரியே கன்சீவ் ஆயிட்டேன். எனக்கு தெரியல எதனால அபார்ஷன் ஆச்சு. ஒருவேளை அந்த இன்ஜெக்ஷன்னாலயா இல்ல அந்த டைம்ல ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆனதுனாலயா அந்த மாதிரியா என்னோட மிஸ்டேக் தானா என்னன்றது எனக்கு தெரியல. இருந்தாலும் எனக்கு என்ன தோணுச்சுன்னா இதுவும் ஒரு நல்லது தான். ஒருவேளை அந்த பேபிக்கு ஏதாவது குறையா இருந்திருக்கலாம். அதனால ஒரு பேபி அபார்ட் ஆகுதுன்னா ஹெல்த்தியான பேபியா இருந்தா அவ்வளோ சீக்கிரம் அபார்ஷன் ஆகாது, மிஸ்கரேஜ் ஆகாது. ஸோ அது ஒரு சிலருக்குலாம் ஃபோர்த் மந்த், ஃபிஃப்த் மந்த்க்கு அப்புறம் பேபி ஹெல்த்தியா இல்லைன்னு சொல்லி அபார்ஷன்லாம் எழுதி கொடுக்குறாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணவங்களாம் இருக்காங்க. அந்த லெவலுக்கு வராம நமக்கு இப்படியே இதாயிடுச்சேன்னு நினைச்சு நான் கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கிட்டேன். இருந்தாலும் கஷ்டமா தான் இருக்கும். அந்த ஃபேஸ் பண்ணவங்களுக்கு தான் அதோட கஷ்டம் தெரியும். இருந்தாலும் எங்க ஃபேமிலி, என்னோட ஹஸ்பண்ட் எல்லாமே எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்ததுனால நான் இதுலேருந்து வெளில வர முடிஞ்சது. தென் அது மட்டும் இல்லாம நெக்ஸ்ட் மந்த்தே எனக்கு கன்சீவ் ஆயிட்டேனா, அதனால ரொம்ப ஹாப்பியா இருந்தது. நெக்ஸ்ட் மந்த் நான் எப்படி கன்சீவ் ஆனேன். ஆனா அந்த கன்சீவ் ஆன சந்தோஷத்தை கூட என்னால அனுபவிக்க முடியல. இந்த மந்த்தும் இப்படி ஆயிருமோன்ற பயம் இருந்துட்டே இருந்தது. அது அந்த ஸ்டோரி எல்லாத்தையுமே நான் நெக்ஸ்ட் வீடியோல ஷேர் பண்றேன். நான் எப்படி கன்சீவ் ஆனேன், என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டேன், எல்லா டீட்டெயில்ஸ், எந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருந்துச்சு, எப்படி நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்றதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தென் இதில் ஃபைனலாக நான் என்ன சொல்ல வரேன்னா யாரும் மனசு தளர விட்டுறாதீங்க. நமக்கு பேபி இல்லைன்றதை மட்டும் தளர விட்டுறாதீங்க. என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். கண்டிப்பாக எல்லாத்துக்குமே எல்லாருமே கண்டிப்பாக கன்சீவ் ஆவீங்க. மனசை மட்டும் தளர விட்டுறாதீங்க. ஒரு சிலருக்கு கொஞ்சம் டிலே ஆகலாம். பட் இப்போ எவ்வளவோ ட்ரீட்மெண்ட்லாம் வந்துருச்சு. ஸோ கண்டிப்பாக கன்சீவ் ஆவீங்க. ஸோ மனசு தளர விடாதீங்க. யாரும் ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக மீட் பண்ணலாம். பாய்.